நம்ம அடிக்கடி யூஸ் பண்றோமா? ஒயிட் தான். அதான் நானும் சொன்னேன். ஸ்பைடர்மேனா வாங்கிட்டு போய் கொடுத்ததுக்காக ஸ்பைடர்மேனுங்கிறதுக்காகவா சொல்லி யூஸ் பண்ணுவோம். ஸ்பைடர்மேன் இல்லையே. இருக்குது, நான் பார்த்தேன். அது பார்த்தா நான் இருக்குதா? என்னது பேட்மேன், கேப்டன் அமெரிக்கா. குட்டி பையனுக்கு என்ன கொடுத்தா என்ன? குட்டி பையனுக்கு பொறிகள் கொண்டே கொடுத்தால நம்ம நிற்கவா? இப்பயே வரைக்குது. கீழே அவன் தானே சொன்னா என் தம்பி சரி நம்ம சீட்டு அவனுக்கு சேர்க்க மாட்டோம். வாங்கிக்கிறேன். இன்னும் 6 நிமிஷம் தான் பேலன்ஸ் இருக்குது. 6 நிமிஷம் தான் பேலன்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணு. டிக்கெட் வாங்க. இந்த சைடு வா.